வணக்கம் மாற்றியர் பாக்ஸ். நான் உங்கள் நாகராஜ். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சோத்துப்பாறை டேம் போக போகிறோம். வாங்க வண்டி ஓட்டு பேசலாம். இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா விளாக் எடுக்கிற ஐடியாவே இல்லை. சரி, இன்றைக்கி லீவுன்றதுனால சரி இன்றைக்கி விளாக் எடுத்துகிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிறத இன்றைக்கி கிளம்பியிருக்கோம். நம்ம இங்கேருந்து சோத்துப்பாறை பார்த்துக்கிட்டிங்கன்னா 51 கிலோமீட்டர்ஸ். ஃபோன் வேறு அடிக்குது ஆர்டியர் பாக்ஸ். நான் யாருன்னு பேசிவிட்டு உங்களுக்கு நான் மறுபடியும் லாக் பண்ணுறேன். பைபாஸ்க்கு ரீச் ஆகிடுச்சுங்க. என்னப்பா அதுக்குள்ளேயே பைபாஸ் வந்துடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வண்டி கொஞ்சம் ஸ்பீடாக வந்துச்சு. நானுமே விளாக் எடுக்கலை. அதனால் இங்கே கேமரா ஆன் பண்ணேன். நம்மளுக்கு முன்னாடி வேறு ஒரு ஜோடி போய்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாகவே வெரைட்டி தான் போக போகிறோம். வெரைட்டினா 100க்கு மேலே போக போகிறது கிடையாது, 100க்குள்ளேயே தான் போக போகிறோம். ஏன்னா நமக்கு போகிறதுக்கு டைம் இல்லை. அதனால தான் கொஞ்சம் ஸ்பீடாக போய்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். இந்த விளாகை முடிச்சுட்டு அப்படியே ஆற்றுக்கு குளிக்க போகலான்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்குங்க. பார்ப்போம், எனக்கு டைம் இருக்கான்னு பார்த்துட்டு தான் போகணும். இன்றைக்கி நம்ம ரைடு கார்த்தி வரலைங்க. அது இல்லாமல் நம்ம இன்றைக்கி சோலோ ரைடு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் டேமுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா 25 கிலோமீட்டர்ஸ் தாங்க இருக்குது. இன்னொரு ½ அன் ஹவரில் போயிடலாங்க. வழக்கம் போல் இன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்து வச்சுங்க. என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் கேமரா ஆன் பண்ணிவிட்டு வச்சுருந்தா அது ஆங்கிள் மாதிரி வண்டியோட மீட்டரை தான் ஃபோக்கஸ் பண்ண தவிர ரோடை ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்குது. கடைசியில் அந்த வீடியோ எடுத்தது வேஸ்ட்டாக போச்சு. நானும் கிட்டத்தட்ட அதோடய ஒரு 15 கிலோமீட்டர் ஓட்டிகிட்டு பார்த்தா அது கேமரா ஃபுல்லாகவே கவுந்து கிடக்கு. ஸோ அதை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் ஆட் பண்ண முடியாது. அடுத்தது நான் கரெக்டாக போட்டுவிட்றேங்க. இன்னொன்று என்னென்னா வர்ற வழியில் ஒரு காமெடி நடந்துச்சுங்க. என்னென்னா, பைக்கில் ஒருத்தர் முன்னாடி போயிட்டு இருந்தார். அவரை ஃபாலோ பண்ணி இன்னொருத்தர் போயிட்டு இருந்தாருங்க. முன்னாடி போயிட்டு இருந்தவர் என்ன பண்ணிட்டாருன்னா, திடீர்னு பிரேக் அடிச்சிட்டாருங்க. பிரேக் அடிக்கவும் பின்னாடி இருந்தவர் அவர் மேலே மோதிட்டார். நான் அதை பார்க்கும்போது சரி 2 பேரும் அடிக்க சண்டை போட்டுருவாங்கன்னு பார்த்தா கடைசியில் 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸுங்களாமாங்க. அந்த இடத்துல அப்படி ஒரு ட்விஸ்ட் விழுந்து வச்சுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னாங்க, நம்ம சேனல் 100 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆக போகுதுங்க. அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குதுங்க. இன்னொரு சம்பவமும் நடந்திருக்குங்க. அது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளோட வருஷநாடு விளாக் அப்லோட் பண்ணும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த வீடியோ அப்லோட் ஆகும்போதே பாதியிலே கட்டாகி கேன்சல் ஆகிடுச்சுங்க. அப்புறமேல் மறுபடியும் நம்ம அப்லோட் கொடுக்கும்போது என்னாச்சுன்னா, அந்த டைட்டில் மாதிரி April 16, 2023 அப்படிங்கிற பேர்லேயே அப்லோட் ஆகிடுச்சுங்க. இந்த வீடியோவில் நான் இன்னொரு அப்டேட்டும் கொடுக்குறேங்க. அது என்னென்னு பார்த்திங்கன்னா, நம்மளோட அடுத்த விளாக் பைக்கில் கிடையாதுங்க. அடுத்த விளாக் பிளான் பண்ணி வச்சாச்சு. ஆனால் அது பைக்கில் கிடையாது. நீங்கள் அது எதில்ங்கிறத நீங்கள் வர்ற விளாகில் பாருங்கள். அதை உடனே சொல்லிவிட்டு சஸ்பென்ஸ் போயிரும்லங்க, அதனால தான். அதுவும் இன்னொரு வாரத்தில் உங்களுக்கு அதுக்கான அப்டேட்டும் வந்துடும். அந்த விளாகு வந்துடுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வழக்கமாக சொல்கிற டைலாக் தாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கிறோங்க. அந்த பஸ் வர்ற பாதையிலேருந்து அப்படியே உள்ளே போனோம்னா 6 கிலோமீட்டரில் நம்ம தேனி சிட்டிக்குள்ளே போய் ரீச் ஆகிடலாங்க. இதே ரோடில் ஒரு 400+ கிலோமீட்டர் போனோம்னா நம்ம சென்னை போய் ரீச் ஆகிடலாங்க. அதாவது ரைட் சைடு அந்த பக்கமாக. இன்னும் 7 கிலோமீட்டரில் பார்த்திங்கன்னா பெரியகுளம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குங்க. அந்த வழியாக தான் நம்ம அந்த டேமுக்கு போக போகிறோம். இன்றைக்கி நம்ம தம்பி ஏன் வரல அப்படின்னு கேட்டால் அவனுக்கு பர்சனலாக கொஞ்சம் ஒர்க் இருக்கனால அவன் கூப்பிட்டேன். அவன் வரலான்ட்டாங்க. அதனால் இன்றைக்கி சரி நம்மளுடைய சோலோ ரைடு கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லி நம்ம பைக் எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நம்ம ஊர் பார்த்துக்கிட்டிங்கன்னா போடி நாயக்கன் பக்கத்தில் சிலமலைங்கிற ஒரு வில்லேஜு.
இன்னொன்று என்னென்னா வந்து நம்ம சேனலில் நம்ம வண்டி ஓட்டிகிட்டு போகிற இடம் எல்லாமே வந்து லோக்கலில் இருக்கிறவங்க அடிக்கடி பார்த்த இடம் தான். இது என்னப்பா நம்ம அடிக்கடி பார்க்குற இடம் தானப்பா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணலாம். ஆனால் வந்து இந்த இடத்த வந்து வெளியூரில் இருக்கிறவங்க பார்க்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்களுக்காகவே இந்த வீடியோ நான் எடுத்து போடுறேன். லோக்கலில் இருக்கிறவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்க. இந்த வீடியோ பார்க்குற கார்த்தி தம்பி, உனக்கு மட்டும் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் மட்டும் வைக்கிறேன்டா. என்னடா அண்ணன் விட்டு போயிட்டானே சொல்லி ஃபீல் பண்ணாத. அடுத்த விழாக நம்ம கண்டிப்பாக சேர்ந்து போகலாம். இது உனக்கானது. அவன் வந்து எப்போவுமே வந்து என் கூட தாங்க இருப்பான். தூங்குகிற டயத்தை தவிர மற்ற நேரம் ஃபுல்லாகவே என் கூட தான் இருப்பான். ஆனால் இன்றைக்குன்னு இல்லாமல் போயிட்டான். அவன் இல்லாததும் ஒரு மாதிரி ஃபீலிங்காக தான் அங்கே இருக்குது. அடுத்து வந்து நம்ம பைக்கு அப்பாச்சி 200. இந்த பைக் எப்படி என்கிட்ட வந்துச்சுன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அது ஒரு பெரிய கதைங்க. எனக்கு வந்து டியூக் பைக்குன்னா தாங்க ரொம்ப பிடிக்கும். அப்பா கிட்ட கேட்டேன், அப்பா எனக்கு டியூக் பைக் தாங்கப்பான்னு நான் கேட்டேன். அவர் அந்தளவுக்கு பட்ஜெட் இல்லைடா அப்படின்னு சொல்லி சொன்னாலும், சரி ஒரு பல்சராக எடுத்தாங்கப்பா அப்படின்னு கேட்டேன். அவரும் சரி வாடான்னு சொல்லிட்டு வண்டி கடைக்கு போனாங்க. அப்போ வந்து நம்மக்கிட்ட புது பைக்கு வாங்குகிற அளவுக்குலாம் வந்து பணம் இல்லாதனால வந்து செகண்ட்ஸில் தான் பைக் வாங்கலான்னு போனோம். போய் பார்த்தோம், இந்த பைக் பிடிச்சிருந்துச்சி எனக்கு. போனோம், தூக்கிட்டு வந்துட்டோங்க. என்னடா பெரிய கதையா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன கதையாக முடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். பெரிய கதையை வந்து சுருக்கமாக சொல்லியிருக்கேன், அவ்வளோதாங்க. அதுக்கிடையில் நாங்கள் அலைஞ்சது, பல பைக்கெல்லாம் பார்த்தது, அதெல்லாம் சுருக்கி தான் சொல்லியிருக்கேன். அப்படி என்னப்பா அப்படி இந்த கண்ணாடி வேறு அடிக்கடி இறங்கிடுதுங்க. நானும் எத்தனை வாட்டி தூக்கி நிப்பாட்டுறது. வீடியோ ரெக்கார்ட் ஆகுது. வா, இன்னும் போகிற வழியில் எத்தனை ஸ்பீடு பிரேக்கரை பார்க்க போகிறோம்னே தெரியலையேங்க. ஊர் ஃபுல்லாக ஸ்பீடு பிரேக்கராக போட்டு வச்சுருக்காங்க. இன்னும் பெரிய குளத்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து 4 கிலோமீட்டர்ஸ் தாங்க இருக்குது. ஆனால் வந்து நினைக்கிறோம் ரொம்ப நேரம் வண்டி ஓட்டுற மாதிரியே இருக்குங்க. இன்னும் 2 கிலோமீட்டர்ஸ்குள்ளே நம்ம பெரிய குளத்தில் போய் ரீச் ஆகிடலாங்க. இன்னும் சோத்துப்பாறை டேமுக்கு ஜஸ்ட் 12 கிலோமீட்டர்ஸ் தாங்க இருக்குது. நம்ம பெரிய குளம் சிட்டிக்குள்ளே வந்து ரீச் ஆகிட்டாங்க. இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் நம்ம அங்கே போயிடலாம். இன்றைக்கி எதுவும் சம்பவம் ஆகாதுன்னு நினைக்கிறேன். பாப்பா என்ன நடக்க போகுதுன்னு. யாருப்பா அவர்? சம்பவம்னு சொல்லி இப்போ தாங்க வாயமும், அதுக்குள்ளே ஒருத்தர் சம்பவம் பண்ணுறதுக்காக வராருங்க. சம்பவம்னா எப்படி இருக்குன்னு தெரியுமாங்க? எனக்கு வந்து 2021 ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. கரெக்டாக தீபாவளி அன்னைக்கு நைட்டு. அது என்ன சம்பவம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான், நம்ம கார்த்தி தம்பி, அப்புறம் இன்னொரு பையங்க, நாங்கள் 3 பேரும் வந்து நைட் ஷோ படத்துக்கு போயிட்டு வரோங்க. நம்ம கார்த்தி தம்பி பார்த்துக்கிட்டிங்கன்னா அவன் வந்து படம் பார்த்துட்டு ஊருக்கு கிளம்புறான். சரி போய் படம் பார்த்துட்டு நைட்டு 1 மணிக்கு அவனை போய் பஸ் ஏற்றி விடலான்னு சொல்லி பஸ் ஸ்டாண்டில் போனால் பஸ் இல்லைங்க. உங்களுக்கு பஸ் வேணும்னா நீங்கள் தேனி தான் போகணும் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லி பைக்குக்கு 100 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு நாங்களும் தேனி போயிட்டு அவனை போய் பஸ் ஏற்றி விட்டுட்டு வர்ற வழியில் நடுக்காட்டில் டயர் பஞ்சர் ஆகிடுச்சிங்க. அந்த நேரத்தில் யாரையும் கூப்பிட முடியல. என் ஃபோனு டிஸ்பிளே வேறு உடஞ்சி போய் கிடச்சிங்க. யாரும் கூப்பிட முடியல. என் கூட வந்த பையன்டி ஃபோன் இல்லை. சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அங்கேயே இப்படியே உட்காந்துருந்தாங்க. இப்போ ஒரு முடிவு பண்ணாங்க, இனிமேல் அன்டைமில் வந்து பைக்கே வெளியே எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சபதம் எடுத்தாங்க. சபதம் எடுத்ததோட சரிங்க, அந்த சபதத்தை ஒரு நாள் கூட கடைப்பிடிச்சது இல்லைங்க. நைட்டு வீட்டுக்கு போகிறது 11 மணிக்கு 12 மணிக்கு தாங்க. அதே மாதிரி வந்து நைட் டைமில் பைக்கை வெளியே எடுக்கிறவங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேங்க. மேக்ஸிமம் வந்து நைட் டைமில் பைக் ரைடை அவாய்ட் பண்ணிடுங்க. இல்லை அப்படி கண்டிப்பாக போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஒரு காசு ஒரு 500 ரூபாய்க்கு மேலே வச்சுக்கிறேங்க. ஏன்னா வந்து வண்டி பஞ்சர் ஆகுது, இல்லை பெட்ரோல் இல்லைன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒருத்தரும் வரமாட்டாங்க. இது வந்து நான் கற்றுக்கிட்ட பாடம். என்னங்க அது?
நானும் அப்பாலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த காரு அப்பாலேருந்தே நம்மளுக்கு முன்னாடி போய்கிட்டு நம்மளுக்கு வழிவிடாமே போய்கிட்டு இருக்கு. நானும் இப்போ ஒரு அப்போ வழி விட்டுறாருன்னு பார்க்குறேன், விடவே மாட்டுறாரு. ஒரு வழியாக அவரை வழி விட்டாருங்க. இன்னொன்று என்னென்னா வந்து அந்த டேமுக்கு நானும் பொண்ணை கூட போனது இல்லைங்க. எப்படி இருக்க போகுதுங்கிற ஆர்வம் எனக்கும் இருக்குது. தண்ணியெல்லாம் இருந்துச்சுன்னா பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அங்கே போயிட்டுருக்கோம், போய் நம்ம கண்டிப்பாக பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. போதுப்பா டேமு அப்படி தானே? புரியல. டேமு இன்னும் 10 கிலோமீட்டர்ஸ் தாங்க இருக்குது. இன்னொன்று என்னென்னா ஆர்டர் பாக்ஸ் ஒரு ஜோடி வந்து நம்ம தாண்டி வந்திருப்போம். அது வந்து கேமராவில் ரெக்கார்ட் ஆச்சா என்னன்னு தெரியல. அவங்க வந்து அப்போ வந்து நம்ம கூடயே தான் வந்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம பின்னாடி வந்துட்டுருக்காங்க. அநேகமாக அவங்களும் தோத்துப்பாறை டேமுக்கு தான் வராங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எவ்வளோ தூரம் வராங்கன்னு பார்ப்போம். என்னங்க அது போக போக இடம் ரொம்ப பச்சை பசேர்னு மாறிக்கிட்டு இருக்கு. போகிற வழி எல்லாமே ஏதோ ஃபாரஸ்ட் ரோடு மாதிரி இருக்குங்க, ஏதோ காட்டுப்பகுதி மாதிரி இருக்குது. செக் போஸ்ட்டில் வேறு வச்சுருக்காங்க. ஆனால் போகிற வழி உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்குங்க. போக போக அப்படியே பச்சை பசேல்னு மாறிக்கிட்டு வருது. எனக்கு என்னமோ இதுக்கப்புறம் வர ரோடு எல்லாமே எப்படி தான் இருக்குமோன்னு தோணுதுங்க. அப்படியே பச்சை பசேல்னு ரெண்டு பக்கமும் மாந்தோப்பு, நடுவில் நம்ம அப்படி தான் இருக்கும்போது நிற்கிறேன். ஏன்னா வந்து மாந்தோப்பு நான் வந்து வெளியே இருக்கும்போதே பார்த்துட்டேன். இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே மாந்தோப்பாக தான் இருக்கும். நாங்கள் அது இந்த இடத்த பார்த்தா ஏதோ கேரளாக்குள்ளே வண்டி ஓட்டுற மாதிரியே ஃபீல் ஆகுதுங்க எனக்கு. இது உண்மையிலே தமிழ்நாடு தானே, இல்லை இங்கே கேரளாக்குள்ளே மாறி வந்துட்டோமா? இது வேறு அப்பப்போ இறங்கிடுதுங்க. இன்னும் நம்ம டேங்க்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து ஜஸ்ட் 6 கிலோமீட்டர்ஸ் தாங்க இருக்குது. இதே ரோடில் ஸ்ட்ரெயிட்டாக போனால் டேம்னு சொல்லியிருக்காங்க. அட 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 ஆர்ஆர் பாக்ஸ், இந்த இடத்த கொஞ்சம் பாருங்களேன். சும்மா அப்படியே ஏதோ சொர்க்கத்துக்கு போகிற மாதிரி இருக்குது இந்த இடம். சும்மா அப்படியே ஜில்லு ஜில்லுன்னு காற்றடிக்குதுங்க எனக்கு. இன்னும் 5 கிலோமீட்டர்ஸில் நம்ம சோதப்பாறை டேம் போயிடலாங்க. இந்த விலாகை முடிச்சுட்டு அப்படியே அடுத்த விலாகையும் முடிச்சுட்டு அடுத்த வர விலாகு நம்ம வந்து எங்கே பண்ணலாம் அப்படிங்கிறத லோக்கலில் இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். தேனி டிஸ்ட்ரிக்டை நம்ம ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு தாங்க நம்ம அடுத்த டிஸ்ட்ரிக் போக போகிறோம். அடுத்த டிஸ்ட்ரிக் போகிறதுக்கு உங்கள் சப்போர்ட் வேணும். கண்டிப்பாக அந்த சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிடுங்க. இன்னொரு ஐடியாவும் இருக்குங்க. அது என்னென்னா வந்து ஜூலை மாதத்துக்குள்ளே வந்து இந்த தேனி டிஸ்ட்ரிக்கை நம்ம ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடணுங்க. ஏன்னா வந்து ஜூலை மாதம் என்னோடய பர்த்டே. என் பர்த்டேக்குள்ளே டோட்டல் தேனி டிஸ்ட்ரிக்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த விழாவுக்காக நம்ம வெளியே டிஸ்ட்ரிக்கு போகலாங்க. வழி போக போக ரொம்ப அழகாக இருக்குங்க. போக போக ரொம்ப பச்சை கலரில் மாறிக்கிட்டே வருது. அதோடைய வந்து ஜில்லுன்னு காற்று அடிக்குதுங்க. அது வந்து இன்னும் சூப்பராக இருக்குது. இதே ரோட்டில் ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா வந்து அகமலை அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊரையும் நம்ம ஒரு நாள் விசிட் பண்ணுவோம். நம்ம டேம் பக்கத்தில் வந்து ரீச் ஆகியாச்சுங்க. இங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டரில் டேம் இருக்குது. ஆனால் இதுக்கு மேலே வந்து நம்ம மலை மேலத்தை ஏறி போகணுன்னு நினைக்கிறேன். நம்ம போகிற வழி கரெக்டான அந்த ஆப்போசிட்டில் 2 பேர் வர்றாங்கல்ல, அவங்ககிட்ட கேட்போங்க. ஆனால் டேமு நேரம் மேலையா? சரி. ஒரு வழியாக டேம் நம்ம கண்ணில் பட்டுருச்சுங்க. ஆனால் டேமில் தண்ணி வரலன்னு நினைக்கிறேன். இருங்க பக்கத்தில் போய் பார்ப்போம். அட ஆமாங்க, டேமில் சுத்தமாக தண்ணியே இல்லைங்க, வெறும் டேமாக இருக்குது.
ஆனால் போகிற வழி நல்லா இருக்குங்க. ஒரு குட்டி மலை மேலே தான் நம்ம இப்போ ஏறிக்கிட்டு இருக்கோம். நான் இப்போ பேசுகிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாதிரியாக கேட்கும். ஒரு மாதிரியான வந்து ஒவ்வொருக்கா வேறு மாதிரி கேட்கும், இன்னொன்றில் வேறு மாதிரி கேட்கும். அது ஏன் அப்படின்னா வந்து நான் ஹெல்மெட்டோட வைசரை ஓப்பன் பண்ணி ஓட்டும்போது வாய்ஸ் ஒரு மாதிரி ரெக்கார்ட் ஆகுதுங்க. ஹெல்மெட்டோட வைசரை கீழே இறக்கிட்டு ஓட்டும்போது வாய்ஸ் ஒரு மாதிரி ரெக்கார்ட் ஆகுதுங்க. இதோ நம்ம டேம் கிட்ட வந்து ரீச் ஆகிட்டோங்க. ஆஹா, ஆப்போசிட்டில் ஜாலியாக வந்துக்கிட்டு இருக்காங்கப்பா. இதோ நம்ம டேம் கிட்ட வந்துட்டோங்க. என்னப்பா அது யாரையுமே காணா. இங்கே ஒரு போலீஸ் செக் போஸ்ட்டுக்கு இங்கேயும் யாரையுமே காணுமே. சரி, வண்டி திருப்பி பார்ப்போம். என்னப்பா அது யாரையுமே காணா. ஒருவேளை இங்கே காட்டுக்குள்ளே வந்துட்டோமோ. ஆர்டிஆர் வாக்ஸ் நம்மளை தவிர இங்கே வேறு யாருமே இல்லைங்க. இருங்க, வண்டியை நிப்பாட்டிட்டு இறங்கி போய் பார்ப்போம் யாராவது இருக்காங்களான்னு. என்னது இது? ஆர்டிஆர் வாக்ஸ் இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட்டு. இதுக்கு மேலே யாரையுமே காணோம். போலீஸ் செக் போஸ்ட்டில் யாராவது இருப்பாங்கன்னு பார்த்தா இங்கேயும் யாரையும் காணோம். யார்கிட்ட கேட்குறது? இதாங்க சோத்துப்பாறை டேம். ஆனால் சுத்தமாக தண்ணி இல்லை, கீழே தான் கிடக்குது. ஆனால் இங்கேருந்து பார்க்கறதுக்கு ஒரு பயங்கரமான வியூவாக இருக்குங்க. அடர்ந்த காடு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அட, இவங்க இங்கே வந்தாங்க. ஆர்டிஆர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து நம்ம கூட தேனியிலேருந்து வந்துட்டு இருக்காங்க. இருங்க காட்டுறேன் அவங்கள. அது இருக்காங்க பாருங்க. ஓகே, இந்த வீடியோவை நான் இதோட என் பண்ணிக்கிறேன். ஆர்டிஆர் விலாக்ஸ் நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்டிஆர் விலாக்ஸ் நாகராஜ். பாய். குட்டியாரு வாவ், மீன்.